Hi my dear cuties and friends, welcome to Craft Satya Tribbles. இன்றைக்கி ஒரு அமேசிங்கான ஜிமிக்கி கமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து மோல்ட் அண்ட் ஆரஞ்ச் அண்ட் ப்ளூ கலர் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஓகே, இந்த மோல்டில் நம்ம ஆரஞ்ச் கலர் வந்து நம்ம சுற்றிக்க போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு 30 ஸ்டாண்ட்ஸாக எடுத்திருக்கேன். ஸோ இதை நம்ம சுற்றிக்க போகிறோம். இந்த மாதிரி கேர்ஃபுல்லாக சுற்றுங்க. அண்ட் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கேப் விட்டு சுற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த கேப்பை மறுபடியும் இன்னொரு ரொட்டேட் பண்ணி அதை ஃபில் பண்ணிக்கலாம். ஓகே, ஃபஸ்ட் டைம் செய்கிறவங்களா இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். அண்ட் போக போக இது ப்ராக்டிஸ் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த மாதிரி கொஞ்சம் கூட கேப் விடாமல் நம்ம அதை வந்து ஃபுல்லாக சுற்ற போகிறோம். ஓகே, நான் இதை ஃபுல்லாக முடிச்சுட்டு காமிக்கிறேன் இது எப்படி அழகாக இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்திங்கன்னா நான் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா கோல்டன் பீட்ஸ், ஹோல் இருக்க பீட்ஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த பீட்ஸை வந்து கொஞ்சம் கேப் விட்டு நான் எப்படி எந்த மாதிரி ஓட்டுறேனோ அந்த மாதிரி ஓட்டுங்க. நான் சொல்கிறத விட அந்த வீடியோ பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த மாதிரி ஹோல் வந்து நமக்கு தெரியணும் மேலே இருக்க மாதிரி. ஓகே, ஃபுல்லாக நான் கொஞ்சம் கேப் விட்டு இந்த மாதிரி பீட்ஸ் வச்சுருக்கேன். அப்போது 2 பீட்ஸ்க்கு இடையில நம்ம மறுபடியும் அதே மாதிரி பீட்ஸை வந்து ஓட்ட போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு நேவி ப்ளூ கலர் வந்து ஒரு 10 ஸ்டாண்ட்ஸாக எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம இப்போது இந்த ஜிமிக்கி கமலில் அந்த பீட்ஸை வச்சு கோக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ணிக்கோங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த இதை எடுத்து நான் இப்போ எப்படி ஒட்டுறேனோ அந்த ஃபஸ்ட்டு அனதர் எண்டை வந்து அது கூட ஒட்டிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த டிசைன் ஆரம்பிக்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு பீட்ஸில் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பீட்ஸில் நெக்ஸ்ட்டு போட போகிறோம். இந்த மாதிரி ஊசி வச்சு கோத்துக்கோங்க. இது மாதிரி கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் அதை உள்ளே விட்டு வெளியிடுங்க. இது செகண்ட் ஸ்டெப்பில் இருக்க பீட்ஸ். இப்போ தேர்டு இன்னும் மேலே இருக்க பீட்ஸில் மறுபடியும் கோக்க போகிறோம். இந்த மாதிரி தான். நெக்ஸ்ட்டு உள்ளே விட்டு வெளியெடுக்க போகிறோம். சென்டரில் நீங்கள் ஒவ்வொரு டைம் போட்டு எடுக்கும் போது அது வந்து டைட்டாக இருக்கா, எல்லா லைன்ஸும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உள்ளே விட்டு இப்படி எடுக்க போகிறோம். எடுத்ததுக்கப்புறம் இது கொஞ்சம் கஷ்டம், பட் செஞ்சு முடிச்சிட்டோன்னா ரொம்பவே பார்க்க அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அடுத்த பீட்ஸில் நம்ம போட போகிறோம். ஓகே, இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டேன். இது நீங்கள் ஸ்லோவாக பார்க்கணுன்னு நினச்சினாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் ஸ்லோவாக காமிக்கிறேன். நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா அதுக்கு மேலே உள்ள ஸ்ட்ரெட்டு, அதுக்கு கேன்வாஷ் எடுத்திருக்கேன், அப்புறம் பீட்ஸ் எடுத்திருக்கேன். கேன்வாஷில் நான் ஃபஸ்ட்டு கோல்டன் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு பீட்ஸ் எடுத்து அதுக்கு சென்டரில் வச்சு செயின் பால்ஸ் அண்ட் ஒயிட் ஸ்டோன் செயின் வச்சு நம்ம என்ன பண்ணோன்னா அந்த ஸ்டெட்டை ரெடி பண்ண போகிறோம். நான் ரெடி பண்ணுறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒட்டும் போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கும், போக போக ப்ராக்டிஸ் ஆகிடும். ஓகே, இப்போ நான் வந்து ஸ்டெட்டு முடிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். பின்னாடி ஸ்டெட்டு ஹூக் தயாரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா அதே கேன்வாஷ் எடுத்து நம்ம பின்னாடி இருக்கிறதையும் ஸ்டிக் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஃபுல்லாக நம்ம வந்து அரேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கு பெரிய நீடில் அண்டு ஒரு குட்டி பீட்ஸ் அண்ட் ஒரு பெரிய பீட்ஸ், அதுக்கப்புறம் ஒரு குட்டி பீட்ஸ் போட்டு ஃபுல்லாக வச்சுக்கிறேன். அண்ட் என்கிட்ட வந்து இந்த ப்ளூ கலர் இருந்துச்சு, ஸோ நான் அதையும் நான் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு மேலே இருக்க ஸ்டெட்டு, அவ்வளோதான், முடிஞ்சு. வெரி சிம்பிள் அண்ட் பார்க்கவே அமேசிங்காக இருக்குது. இதை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், நம்ம கிராஃப்ட் முடிஞ்சிருச்சு. யாருக்கெல்லாம் அந்த ஜிமிக்கி கமல் பிடிச்சிருக்கோ
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய் பாய்.